ஸோ அன்னைக்கு நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ 90's கிட்ஸ் சாக்லேட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு தள்ளுவண்டி கடையில் இருக்கிறத நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு கடை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்தையுமே ஒரு பவுலில் போட்டுட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பித்தேன். ஸோ அந்த சாக்லேட்டோட பேரெல்லாம் எனக்கு டெக்னிக்கலாக தெரியல அப்படின்னாலும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எல்லாமே. நான் ஒரு 2K கிட் தான், இருந்தாலும் 90's கிட் சாக்லேட்ஸ் எல்லாம் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். அப்புறம் நான் எல்லாமே சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கடைசியில் ஜவு மிட்டாய் சாப்பிட்டேன். ஜவு மிட்டாய் வாயில் போட்டதுக்கப்புறம் மெல்லவே முடியல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது டைம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஜவு மிட்டாய்க்கு அப்புறம் மறுபடியும் சாக்லேட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சாக்லேட்டும் ட்ரை பண்ணி அதுவுமே மெல்லவே முடியல, ரொம்ப நேரம் ஆச்சு. யாராச்சும் இந்த மாதிரி ஜவு மிட்டாய் போட்டு ரொம்ப நேரம் மெல்ல முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல் அண்ட் லைக் த வீடியோ. பை.